அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சுவையான அத்திக்காய் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் எங்க அத்தி மரத்திலிருந்து 1 கப் அத்திக்காய்களை பறிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்க, தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் இந்த காயை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கடாயில் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் நான் சிதறி வச்சுருக்கிற தேங்காயை ஆட் பண்ணுறேன். நான் 1 கப் தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். பாருங்கள், தேங்காய் பூ ஓரளவு வதங்கிடுது. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற அத்திக்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நான் 2 ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் எந்த டம்ளரில் தண்ணி ஆட் பண்ணனோ அதே டம்ளரில் 2 டம்ளர் கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கரும்பு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம், கருப்பட்டி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிக்க வரைக்கும், அதாவது பாகு கம்பி பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள், பாகு நல்லா கம்பி பதத்துக்கு வந்துடுது. நான் என் கையில் காட்டுறேன். குளுந்தண்ணியில் கையில் நனைச்சிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். சுற்றும் அப்படின்னா ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றி அதில் இந்த பாகை ஊற்றி பார்த்திங்கனாலும் தெரியும். பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இந்த பாகை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அத்திக்காய் தேங்காய் போட்டு கிளறி வச்சுருக்கோம்ல, இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் பாகு நல்லா மிக்ஸ் ஆகும். அத்திக்காயும் பாகில் கொஞ்சம் நல்லா வேகும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விடுங்க. பாருங்கள், ஆறிடுது. லேசான சூடு இருக்கும்போது அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்குது. அத்திக்காய் லட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.